உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. சோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய கூல் மிஸ்ட் ஹியூமிடிஃபையர் மாடல் என்னென்ன இருக்குன்றத ரொம்ப டீடைல்டா பார்க்க போறோம். ஆக்சுவலா இந்த ரூம் ஹியூமிடிஃபையர்ஸ் நம்ம எதுக்காக யூஸ் பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ரூம்ல இருக்கக்கூடிய வைரஸஸ், பாக்டீரியா, கோல்டு ஃப்ளூ உருவாக்கக்கூடிய அந்த டர்ட்ஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்றதுக்காக தான் ஹியூமிடிஃபையர் அப்படின்ற ஒரு கான்செப்ட் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். இந்த ஹியூமிடிஃபையர்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு நாசல் மாதிரி இருக்கும், அதுல ஸ்ப்ரே ஆயிட்டே இருக்கும். ஸோ இது மூலமா ரூம் பாத்தீங்கன்னா பியூரிஃபை ஆயிட்டே இருக்கும். இந்த மாதிரி வரக்கூடிய ஹியூமிடிஃபையர்ஸ்ல ட்ரை அண்ட் வெட் அப்படின்ற மாதிரியான ஆப்ஷன்ஸ்ல இருக்குங்க. அப் டு 24 hours வரைக்கும் நம்ம அவங்க கொடுத்திருக்கக்கூடிய வாட்டர்ஸ் நம்ம அதுல இன்சர்ட், தட் மீன்ஸ் போர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அது மூலமா நம்மளுக்கு ஹியூமிடிஃபைங் நடக்குது. 360 டிகிரி நாசல்ஸ் நம்மளுக்கு அந்த ஹியூமிடிஃபையர்ஸ்ல ப்ரொவைட் பண்ணிருப்பாங்க. சோ இது மூலமா அதுல ஒரு நாபும் கொடுத்திருப்பாங்க. இதை ரொட்டேட் பண்ணி நமக்கு ஏத்த மாதிரியான அட்ஜஸ்ட்மெண்ட் தாராளமா பண்ணிக்கலாம். இதுல லோ, மீடியம், ஹை இந்த மாதிரி டிஃபரெண்ட் ஆஃப் வேரியேஷன்ஸ் இருக்கு. சோ நமக்கு எது தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு ஹியூமிடிஃபையர் சூஸ் பண்ண போறோம் அப்படின்னா அதுல ஒரு சர்டன் சில திங்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நல்ல ஒரு ப்ராடக்ட்டை தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த வகையில நம்ம வாங்கக்கூடிய ஹியூமிடிஃபையருக்கான பில்ட் மெட்டீரியல் எதில் பில்ட் பண்ணிருக்காங்கன்னு பார்க்கணும். அந்த வகையில பாத்தீங்கன்னா டியூரபிளா வரக்கூடிய ABS, PP மெட்டீரியல் அதுல யூஸ் பண்ணிருக்காங்களான்றதை செக் பண்ணிக்கோங்க. இது மூலமா ப்ராடக்டோட குவாலிட்டி நல்லா இருக்கும். சம்டைம்ஸ் எதிர்பாராத விதத்துல கீழே விழுந்தாலுமே நம்மளுக்கு பில்ட் குவாலிட்டி நல்லா இருக்கிறதுனால நல்ல வித்ஸ்டாண்ட் பண்ணும், விரிசல் இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படாது. அதே மாதிரி ஹியூமிடிஃபையர்ஸை பொறுத்த வரைக்கும் சர்டன் ஆஃப் சவுண்ட் கிரியேட் ஆகும். சோ அது கண்டிப்பா நம்ம வாங்கக்கூடிய அந்த ஹியூமிடிஃபையர்ஸ்ல இல்லாத மாதிரி இல்லனா ரொம்பவே குவைட்டா இருக்க மாதிரியான ப்ராடக்ட்டா சூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கவரேஜ் ஏரியா அப்படின்ற மாதிரி ஹியூமிடிஃபையர்ஸ்லயுமே இருக்குங்க. அப் டு ஒரு 222 ஸ்கொயர் ஃபீட், ஒரு 33 ஸ்கொயர் ஃபீட் இந்த மாதிரி கவரேஜ் ஏரியாக்கு ஏத்த மாதிரியான ஹியூமிடிஃபையர்ஸையும் நீங்க தாராளமா சூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி வரக்கூடிய ஹியூமிடிஃபையரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 1 இயர்க்கான வாரண்டியும் ஷோரா நம்ம எதிர்பார்க்கலாங்க. நம்ம என்ன மாதிரியான பிராண்டை சூஸ் பண்றோமோ அதை பொறுத்து இந்த வாரண்டி நம்மளுக்கு கிடைக்கும். சோ வாரண்டி பீரியட் இருந்தாலே நம்ம நம்பிக்கையா வாங்கலாம். வாட்டர் டேங்க் கெபாசிட்டி மினிமமா 2 லிட்டர்ல இருந்து 2.5 லிட்டர் மாதிரி கொடுக்குறாங்களான்றதை செக் பண்ணிக்கோங்க. இது எங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்? பேபி ரூம், பெட்ரூம், ஆஃபீஸ், லிவிங் ஹால் இந்த மாதிரி எல்லா இடங்களுக்குமே இது ரொம்பவே சூட்டபிளா இருக்கும். அதே மாதிரி நீங்க வாங்கக்கூடிய அந்த பர்டிகுலர் ஹியூமிடிஃபையர்ல ஆட்டோமேட்டிக் ஷட் ஆஃப் ஃபீச்சர்ஸ் இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. என்ன ரீசன்ல எப்படி ஒர்க் ஆகும்னு பாத்தீங்கன்னா வாட்டர் இல்ல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காவே பாத்தீங்கன்னா கட் ஆஃப் ஆயிடும். தட் மீன்ஸ் ஆட்டோ ஆஃப் ஆயிடும். இது மூலமா ரொம்பவே சூப்பரா நம்மளுக்கு இந்த ப்ராடக்ட் லைஃப் லாங் வரும். இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி டாப் 5 பெஸ்ட் ஹியூமிடிஃபையர்ஸ் மாடல் என்னென்ன இருக்குன்றத ரொம்ப டீடைல்டா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல லாரிட்டோ ஹியூமிடிஃபையர்ஸ் பத்தி பார்க்க போறோம். wooden cool mist humidifiers model reduce excessive reactive oxygen, intelligent and anti-dry 4 hours auto power options வருது. non toxic, odor free and corrosion resistant கொண்டு வந்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 499 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 75 verified reviews இருக்கு. 7th பிளேஸ்ல நாக்ஸி ஹியூமிடிஃபையர் பத்தி பார்க்க போறோம். கூல் மிஸ்ட் ஹியூமிடிஃபையர் எசென்ஷியல் ஆயில் டிஃப்யூசரா வருது. அரோமா ஏர் பியூரிஃபையர் வித் LED நைட் லைட்ஸோட தராங்க. ஏர் நெகட்டிவ் அயான் கேன் ரீஸ்டோர் ஃப்ரம் அட்மாஸ்பியரிக் பொல்யூட்டன் சொல்லிருக்காங்க. என்விரான்மெண்டல் ஃப்ரெண்ட்லி ABS and PP யூஸ் பண்ணிருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 749 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 3 verified reviews இருக்கு. 6th பிளேஸ்ல ஹேனியா ஹியூமிடிஃபையர்ஸ் பத்தி பார்க்க போறோம். லார்ஜ் கெபாசிட்டி சப்போர்ட் அப் டு 24 hours ஆஃப் ஹியூமிடிஃபிகேஷன். dual ஸ்ப்ரே நாசல் வித் 2 டிஃபரண்ட் ஸ்ப்ரே மோட்ஸ் இருக்கு. ஏர் ரிலீவிங் த ட்ரை ஸ்கைன் ப்ராப்ளம் சொல்லிருக்காங்க. அல்ட்ரா குயிட் ரன்னிங் நாய்ஸ் லோயர் தென் 30 dB வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1099 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 5 verified reviews இருக்கு. 5th பிளேஸ்ல கமல் ஹியூமிடிஃபையர்ஸ் பத்தி பார்க்க போறோம். 300 ml ஹியூமிடிஃபையர் வித் நைட் லைட் ஆப்ஷன்ஸ் வருது. அடல்ட் ஃபார் கார் டிராவல், பெட்ரூம் அண்ட் ஆஃபீஸ் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஹெல்ப் யூ ரெடியூஸ் ஸ்கின் பீலிங், நோஸ் ப்ளீடிங் சொல்லிருக்காங்க. ஸ்விட்ச் டு த இன்டர்மிட்டன்ட் ஸ்ப்ரே மோடா வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1199 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 1 verified reviews இருக்கு.
Fourth placeல on point humidifiers பத்தி பார்க்க போறோம். Flame humidifier for home use, 450 ml of capacity, cool mist fog humidifiers வருது. Comes with night color light improve air சொல்லிருக்காங்க. Essential oil diffuser aroma air humidifier வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1257 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on one verified reviews இருக்கு. Third place la DAF Humidifier பத்தி பார்க்க போறோம். Pretty design low noise auto shutdown feature ஓட வருது. Aromatherapy Diffuser 2 modes 300 ml capacity ஓட வரும். Adult for home, car, office, bedroom யூஸ் பண்ணிக்கலாம். Support one button continuous over 2 work mode ஓட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1536 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on one verified reviews இருக்கு. Second place la cellar zone humidifier பத்தி பார்க்க போறோம். Humidifier with cool mist for room காக வருது. Stimulated flame design is adopted. Built-in visible water level line and 250 ml தராங்க. Type C interface design, realize fast charging options ஓட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1599 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 8 verified reviews இருக்கு. First place la Hago Verge Humidifier பத்தி பார்க்க போறோம். Ultrasonic cool mist humidifier model provide cool mist without excess noise, treating itching, cold eyes and throat allergy. Covers up to 22 per cube and 2.5 liter of water tank capacity ஓட கொண்டு வந்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1799 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 7.9 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 1770 verified reviews இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த cool mist humidifiers எல்லாத்தையும் Flipkart and Amazon அதெல்லாம் செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன்லயும் and first comment பண்றவே அப்படியே ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல சூப்பரான ப்ராடக்ட் வீடியோ சந்திக்கிறேன். ஹலோ சைனிங் ஆஃப் விஜய் பாபா. See you, have a nice day.